குறள் 11. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமழ்தம் என்றுணரர் பாற்று. பொருள்: மழை உலகை வாழ வைக்கிறது, ஆதலால் அது அமிழ்தம் என்று அறியப்படுகிறது. குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூம் மழை. பொருள்: உண்பவர்க்கு உணவை விளைவித்து உண்ண இயலாதவர்க்கும் உணவாகி விளங்குவது மழையே. குறள் 13. வினின்று பொய்ப்பின் விருநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள்: மழை பெய்யாவிட்டால் விரிந்த கடல் சூழ்ந்த பெரிய இவ்வுலகில் பசி மிகுந்து வருந்தும். குறள் 14. ஏரின் உழாவர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். பொருள்: மழை என்னும் வளம் குறைந்தால் உழவர்கள் ஏர் கொண்டு உழ மாட்டார்கள். குறள் 15. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய்மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பொருள்: அழிப்பதும் அழிந்தவர்களுக்கு துணையாவதும் மழையே, எல்லாவற்றையும் உயர்த்துவதும் மழையே. குறள் 16. விசும்பின் துளிவாழின் அல்லால்மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. பொருள்: வானில் இருந்து மழை பொழியாவிட்டால் பசிய புல்லும் தலை தூக்குவது அரிது. குறள் 17. நெடுங்கடலும் தன் நேர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். பொருள்: மேகம் கடலில் இருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் கொன்றி போகும். குறள் 18. சிறப்புடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள்: மழை பொய்த்தால் சிறப்பான வழிபாடுகள் கூட நடைபெறாது, தேவர்களுக்கும் பூஜை இல்லாமல் போகும். குறள் 19. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். பொருள்: மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். குறள் 20. நீரின்று அமையாது உலகனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. பொருள்: நீரில்லாமல் உலகம் இல்லை என்றால் மழையில்லாமல் எவரும் அறவொழுக்கத்தை கடைப்பிடிக்க இயலாது.